ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கண்ணன் இன்ஃபோ தமிழ். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியா ஹெலினா அப்படிங்கிற ஆன்டி டேங்க் கைடட் மிசைல வெற்றிகரமா சோதனை பண்ணிருக்காங்க. இந்த மிசைல் ஹெலிகாப்டர்ல இருந்து லான்ச் செய்யக்கூடிய ஒரு ஆன்டி டேங்க் கைடட் மிசைல். இந்தியா எதற்காக இந்த ஹெலினா ஆன்டி டேங்க் கைடட் மிசைல உருவாக்கி இருக்காங்க, இந்த மிசைலோட சிறப்பு அம்சங்கள் மற்றும் தாக்கும் திறன் குறித்து நம்ம டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க இப்ப நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே அந்த பெல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கங்க. 11 மார்ச் 2022 அன்னைக்கு ஹெலினா ஆன்டி டேங்க் கைடட் மிசைல் துருவா அட்வான்ஸ் லைட் ஹெலிகாப்டர்கள்ல இருந்து லான்ச் செய்து வெற்றிகரமா சோதிக்கப்பட்டிருக்கு. இந்த சோதனை ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள போக்ரான் ஃபயரிங் ரேஞ்சில் நடத்தப்பட்டிருக்கு. இந்த சோதனையின் போது ஹெலினா மிசைல்கள் ஹை ஆல்டிடியூட்ல இருந்து தாக்குதல் நடத்தும் போது எப்படி செயல்படுது அப்படிங்கிறது சோதிக்கப்பட்டது. இந்த சோதனையில ஹெலினா மிசைல் இலக்கை மிக துல்லியமா தாக்கியது அப்படின்னு டிஆர்டிஓ சொல்லியிருக்காங்க. இந்தியா எதற்காக ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்களை உருவாக்கி வர்றாங்க அப்படின்னா, யுத்த நேரத்துல டேங்குகளை பயன்படுத்தி தான் தரைப்படையினர் பெருமளவு நிலப்பகுதியை கைப்பற்ற முயல்வாங்க. அப்படி கைப்பற்ற வரும் டேங்குகளை தாக்கி அழிப்பதற்காக இந்தியா ஹெலினா ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்களை உருவாக்கி வர்றாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, பாகிஸ்தான் 1965ல ராஜஸ்தான், பஞ்சாப் மற்றும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் எல்லையில தங்களோட டேங்க் படையை நகர்த்தி இந்திய எல்லையை கைப்பற்ற முயன்றாங்க. இதன் மூலமா இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு நேரடி யுத்தம் மூண்டது. பாகிஸ்தான் எதற்காக இது போன்ற நகர்வை செஞ்சாங்க அப்படின்னா, அவங்க வெளிநாடுகள்ல இருந்து அதிநவீன பைத்தான் M47 மற்றும் M48 டேங்குகளை வாங்கி இருந்தாங்க. அதனால இந்தியாவிடம் உள்ள டேங்குகள் மிக பழைய டேங்குகள். அதனால டேங்குகளை கொண்டு இந்தியா மீது தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா இந்தியாவால் சமாளிக்க முடியாது அப்படின்னு இந்த யுத்தத்தை தொடங்கினாங்க. ஆனா இந்தியா பாகிஸ்தானுடைய டேங்குகளை இந்திய விமானப்படையை கொண்டு எதிர்கொண்டாங்க. இந்திய விமானப்படை பாகிஸ்தான் டேங்குகள் மீது நடத்திய தாக்குதல்ல பெரும்பாலான பாகிஸ்தான் டேங்குகள் தாக்கி அழிக்கப்பட்டது. இந்த டேங்க் யுத்தம் தான் இரண்டாம் உலக போருக்கு பிறகு நடந்த ஒரு மிகப்பெரிய யுத்தம். இந்தியா பாகிஸ்தானுடைய டேங்குகளுக்கு எதிராக தங்களோட விமானப்படையை பயன்படுத்தாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்தியா ஒரு மிகப்பெரிய இழப்பை சந்திச்சிருக்கும். 1965 நடந்தது போன்று இப்போ மறுபடியும் இந்தியாவிற்கு நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் இந்தியா இந்த ஹெலினா ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்களை உருவாக்கி இருக்காங்க. ஹெலினா மிசைல் நாக் ஆன்டி டேங்க் மிசைலோட ஏர் லான்ச் வெர்ஷன். இதே நாக் மிசைல பேஸா கொண்டு இந்திய விமானப்படைக்காக துருவாஸ்திரா அப்படிங்கிற இன்னொரு ஆன்டி டேங்க் கைடட் மிசைலையும் உருவாக்கி இருக்காங்க. அதே போன்று சாண்ட் அப்படிங்கிற ஸ்டாண்ட் ஆஃப் ஆன்டி டேங்க் கைடட் மிசைலையும் நாக் மிசைல பேஸா வச்சு தான் உருவாக்கி இருக்காங்க. இந்த ஹெலினா ஆன்டி டேங்க் கைடட் மிசைல் ஒரு தேர்ட் ஜெனரேஷன் ஆன்டி டேங்க் மிசைல். இந்த மிசைல்னால 7 இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள இலக்குகளை மிக துல்லியமா தாக்க முடியும். இந்த மிசைல்னால 830 கிலோமீட்டர் பெர் ஹார் வேகத்துல பறந்து சென்று இலக்கை தாக்க முடியும். ஹெலினா மிசைல்கள் 8 கிலோகிராம் எடை கொண்ட வார்ஹெட்களை சுமந்து சென்று எதிரிகளோட டேங்குகள் மீது தாக்குதல் நடத்தும். ஹெலினா மிசைல்ல டாண்டம் சார்ஜ் ஹை எக்ஸ்ப்ளோசிவ் ஆன்டி டேங்க் வார்ஹெட்கள் பயன்படுத்தப்படுது. டாண்டம் சார்ஜ் அப்படிங்கிறது மிசைல் டேங்க் மீது மோதியதும் 2 முறை வெடித்து டேங்கோட ஆர்மரை துளைத்து சென்று தாக்குதல் நடத்தக்கூடியது. ஹெலினா மிசைல்ல பயன்படுத்தும் வார்ஹெட்கள்னால 900 mm ரியாக்டர் ஆர்மர் மற்றும் ரோல்டு ஹோமோஜீனியஸ் ஆர்மர்களையும் துளைத்து சென்று தாக்குதல் நடத்தக்கூடியது. ஹெலினா மிசைலை இயக்குறதுக்கு சாலிட் ப்ரொப்பலன்ட் ராக்கெட் பூஸ்டர் மற்றும் சஸ்டெய்னர் மோட்டார் பயன்படுத்தப்படுது. ஹெலினா மிசைலை டிசைன் செய்தது டிஃபென்ஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன். இதை தயாரிப்பது பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட். இந்த மிசைல் இந்திய தரைப்படை மற்றும் இந்திய விமானப்படைக்காக பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட மிசைல். இப்போதைய நிலையில் ஒரு ஹெலினா மிசைலோட விலை 1 கோடி ரூபாய். இந்த மிசைல் இந்திய படையில் இணைக்கப்பட்டு அதிகமா தயாரிக்கப்படும் பொழுது மிசைலோட விலை குறையும் அப்படின்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றாங்க. இப்போதைய நிலையில் இந்தியாவிற்கு 500 ஹெலினா மிசைல்கள் மற்றும் 40 லான்ச்சர்கள் தேவைப்படுது. ஹெலினா மிசைல ஆர்மி ஏவியானிக்ஸ் காப் அப்படிங்கிற அமைப்பு பயன்படுத்த
பயன்படுத்த போறாங்க. ஹெலினா மிசைல் ஒரு மூன்றாம் தலைமுறை ஆன்டி டேங்க் கைடட் மிசைல். ஹெலினா மிசைல்னால அனைத்து விதமான தட்பவெப்ப சீதோஷ்ண நிலைகள்லையும் சிறப்பா செயல்பட முடியும். இந்த ஹெலினா மிசைல்கள்னால இரவு நேரத்திலையும் எதிரிகளோட டேங்குகளை தாக்கி அழிக்க முடியும். ஹெலினா மிசைல் 2 முறைகள்ல டேங்குகளை தாக்கி அழிக்கு. அதாவது டேங்குகளை நேர் எதிரா தாக்குவது டைரக்ட் ஹிட் மோட் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது முறை மிசைலை லான்ச் செய்ததும் ஒரு குறிப்பிட்ட உயரம் வரைக்கும் பறந்த பிறகு கீழ் நோக்கி பறந்து சென்று டேங்குகளை தாக்கும். இந்த தாக்குதல் முறைய டாப் அட்டாக் மோட் அப்படின்னு சொல்லுவாங்க. போக்ரான் ரேஞ்சில வச்சு நடத்தப்பட்ட சோதனை டிஆர்டிஓ, இந்திய விமானப்படை மற்றும் தரைப்படை இந்த 3 அமைப்புகளும் இணைந்து இந்த சோதனையை நடத்தியிருக்காங்க. இந்த சோதனையின் போது ஹை ஆல்டிடியூட்ல இருக்க ஒரு டார்கெட்டை ஹெலினா ஆன்டி டேங்க் கைடட் மிசைல் வெற்றிகரமா தாக்கி அழிச்சிருக்கு. இந்த மிசைல் ஃபயர் அண்ட் ஃபர்கெட் பிரின்சிபல்ல இயங்கக்கூடிய மிசைல். ஃபயர் அண்ட் ஃபர்கெட் அப்படிங்கிறது டார்கெட்டை லாக் செஞ்சு மிசைலை லான்ச் செய்தா போதும். மிசைல் டார்கெட் எங்க இருந்தாலும் டார்கெட்டை தன்னிச்சையாகவே கண்டுபிடித்து சென்று தாக்குதல் நடத்தும். ஹெலினா ஆன்டி டேங்க் கைடட் மிசைல HAL ருத்ரா, HAL லைட் காம்பாக்ட் ஹெலிகாப்டர் மற்றும் துருவ் அட்வான்ஸ் லைட் ஹெலிகாப்டர்களையும் இணைத்து பயன்படுத்த திட்டமிட்டிருக்காங்க. ஹெலினா மிசைல் நாக் மிசைல பேஸா வச்சு உருவாக்கப்பட்டாலும் தோற்றத்துல ஹெலினா மிசைல் நாக் மிசைலை விட முற்றிலும் வேறுபட்டு இருக்கும். ஹெலினா மிசைல இலக்கை நோக்கி வழி நடத்துவதற்கு இன்ஃப்ராரெட் இமேஜ் சீக்கர்கள் இருக்கு. இந்த சீக்கர்கள் உதவியுடன் லாக் ஆன் பிஃபோர் லான்ச் மற்றும் லாக் ஆன் ஆஃப்டர் லான்ச் மோட்ல இந்த மிசைல்களை பயன்படுத்த முடியும். லாக் ஆன் பிஃபோர் லான்ச் அப்படிங்கிறது மிசைலை லான்ச் செய்வதற்கு முன்பே டார்கெட்டை பிக்ஸ் பண்றது. லாக் ஆன் ஆஃப்டர் லான்ச் அப்படிங்கிறது மிசைலை லான்ச் செய்த பிறகு IIR சீக்கர்களை பயன்படுத்தி டார்கெட்டுகளை கண்டுபிடிப்பது. இந்த 2 முறைகளையும் ஹெலினா மிசைலை பயன்படுத்த முடியும். அதே போன்று ஹெலினா மிசைல்ல மில்லிமீட்டர் வேவ் ஆக்டிவ் ரடார் ஹோமிங் இருக்கு. இந்த சிஸ்டம் மற்றும் டேட்டா லிங்கை பயன்படுத்தி மிசைல் இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போது டார்கெட்டை கடைசி நேரத்தில் மாற்ற முடியும். அப்படி மாற்றும் பொழுது மிசைல் திசையை மாற்றி பறந்து சென்று மாற்றப்பட்ட டார்கெட்டை மிக துல்லியமா தாக்கி அளிக்கும். சமீபத்துல இந்திய அரசாங்கம் 101 வெப்பன் சிஸ்டங்களை வெளிநாட்டில் இருந்து அடுத்த 5 வருடங்களுக்கு இறக்குமதி செய்வதற்கு தடை விதித்து ஒரு பட்டியலை வெளியிட்டாங்க. அந்த பட்டியல்ல லைட் வெயிட் டேங்க்ஸ், நேவல் யூட்டிலிட்டி ஹெலிகாப்டர்ஸ், மவுண்டட் ஆர்ட்டிலரி கன் சிஸ்டம், மீடியம் ஆல்டிடியூட் லாங் என்டியூரன்ஸ் ட்ரோன்கள், மிசைல்ஸ் மற்றும் லாய்டரிங் யூனிட்ஸ் போன்ற பல்வேறு விதமான ஆயுதங்கள் வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த 101 ஆயுதங்கள் கொண்ட பட்டியல்ல ஹெலினா மிசைலும் இணைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா அடுத்த 5 வருடங்கள்ல ஹெலினா ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்கள் உள்நாட்டிலே தயாரிக்கப்பட உள்ளது அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இது போன்ற அறிவிப்புகள் மிகவும் ஒரு நல்ல விஷயம். ஏன்னா எந்தெந்த ஆயுதங்களை வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்ய முடியும், எதை இறக்குமதி செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு கிளியர் கட் ஐடியா இந்திய படைகளுக்கு கிடைக்கும். இப்போ சமீபத்துல இந்தியா நாக் மிசைல்களை பேஸா வச்சு உருவாக்கப்பட்ட மிசைல்களான ஹெலினா, துருவாஸ்திரா மற்றும் சாண்ட் மிசைல்கள் அதிக முறை சோதிக்கப்பட்டிருக்கு. இந்த மிசைல்கள் வரும் காலங்கள்ல இந்திய படையில் அதிகமா பயன்படுத்த அதிக வாய்ப்புகள் இருக்கு. நாக் மிசைல இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு APJ அப்துல் கலாம் அவர்களின் தலைமையில் கீழ் இயங்கிய விஞ்ஞானிகளால் உருவாக்கப்பட்ட மிசைல். ஹெலினா மிசைல் பல்வேறு விதமான சீதோஷ்ண நிலை மற்றும் தட்பவெட்ப பகுதியில வெற்றிகரமா சோதிக்கப்பட்டிருக்கு. இன்னும் கூடிய விரைவில் இந்த மிசைல்கள் இந்திய தரைப்படை மற்றும் விமானப்படையில் இணைக்கப்படும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச விஷயங்கள். ஐ ஹோப் நான் ஷேர் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கங்க. See you in the next video. ஜெய் ஹிந்த்.